கோயம்புத்தூர் நேரு நகரில் ஒரு 7 பிசி பில்ட் நம்ம ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கம்பெனிக்கு கொடுத்துருக்கோம். இந்த 7 பிசியில் 2 பிசி ஒரு ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், 2 பிசி ஒரு ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், மீதி 3 பிசியுமே ஒரு ஸ்பெசிஃபிகேஷன்ஸ். மானிட்டர், கீபோர்டு, மவுஸ், யூபிஎஸ், கேமரா, சர்வர், நெட்வொர்க்கிங், இந்த மாதிரி எல்லா ப்ராசஸுமே அந்த கஸ்டமருக்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் பிசியிலேருந்து பார்ப்போம். ஹையர் அண்ட் ஸ்பெக்கில் மொத்தம் 2 பிசி வாங்கியிருக்காங்க. i9 14900 KS RTX 5070 Ti 16GB கிராஃபிக்ஸ் கார்டு. இதில் வந்து 128GB RAM இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம் ஹையர் அண்ட் பிசியில். ஸ்டோரேஜ்க்காக 1TB NVMe, அது போக க்ரூஷியல் பிராண்ட்லேருந்து E100 ஒரு NVMe கொடுத்திருக்கோம். மொத்தம் 2 NVMe, பிரைமரி ஸ்டோரேஜ்க்கு செகண்டரி ஸ்டோரேஜ் ரெண்டுமே NVMe போயிருக்காங்க. மிட்ரேஞ்ச் பிசி, இந்த மிட்ரேஞ்ச் பிசில வந்து நம்ம 14600K யூஸ் பண்ணியிருக்கோம் அலாங் வித் RTX 5060 8GB கிராஃபிக்ஸ் கார்டு. இதுல ஒரு பிசில நம்ம 32GB RAM யூஸ் பண்ணியிருக்கோம். 2 பிசியும் சேர்த்து 64GB RAM. பிரைமரி ஸ்டோரேஜ்க்கு NVMe, செகண்டரி ஸ்டோரேஜ்க்கு NVMe. அதுக்கப்புறம் வந்து என்ட்ரி லெவல் பிசி, அந்த என்ட்ரி லெவல் பிசில Photoshop Lightroom மட்டும் தான் கஸ்டமர் யூஸ் பண்ண போறாங்க. 5500 GT ப்ராசஸர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு B450 DS3H Wi-Fi மதர் போர்டு, 16GB RAM, 512GB SSD. இது போக இந்த பிசி பில்டுக்கு வந்து மானிட்டருமே நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. கீபோர்ட், மவுஸ் டெல் பிராண்ட்ல பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. APC, UPS, ஃபிங்கர்ஸ் UPS, அது போக கேமரா, நெட்வொர்க்கிங், மொத்த ஆஃபீஸ்க்கு தேவைப்படுற UPS எல்லாமே நம்ம வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஓவரால் பட்ஜெட்ல 15 to 20% ரேமுக்கு மட்டுமே கஸ்டமர் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. RAM and SSD வச்சுக்கலாம். இந்த எல்லா காம்பனன்ட்ஸுமே வந்து கஸ்டமர் பிளேஸ்க்கே போய் நம்ம டெலிவரி பண்ணி அவங்களுக்கு அசம்பிள் பண்ணி கொடுத்து எல்லா சாஃப்ட்வேர்ஸுமே ஒரிஜினல் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்து நெட்வொர்க்ல கனெக்ட் பண்ணி எல்லாமே யூஸ் பண்ற அளவுக்கு வச்சுட்டு நம்ம அங்க இருந்து கிளம்ப போறோம். ஸோ வீடியோ பார்க்குற உங்களுக்கும் நீங்கள் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கம்பெனி வைக்க போறீங்க, அப்படி இல்லைனா எனிஹவ் நீங்கள் ஏதோ ஒரு கம்பெனி வைக்க போறீங்க, அதுக்கு வந்து பல்க் பிசிஸ் தேவைப்படுது. சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், இந்த மாதிரி ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலுமே எங்களால் இங்கே வந்து பிசி சப்ளை பண்ண முடியும். இன்டெல் பெஸ்ட்டா, AMD பெஸ்ட்டா, எங்கள் யூசேஜ்க்கு வந்து எது பெஸ்ட்டாக இருக்கும், இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக டீம் கனெக்ட் பண்ணுங்கள்.